வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh மம்மி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான இஞ்சி ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சளி, இருமல், நெஞ்சு சளி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நல்லாவே சரி பண்ணும். இப்போ கிளைமேட் நல்லா ஜில்லுன்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ நிறைய குழந்தைங்களுக்கு சளி, இருமல் கண்டிப்பாக இருக்கும். இந்த இஞ்சி ரசம் செய்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சளி, இருமலெல்லாம் நல்லா சரியாகும். நார்மலாகவே நம்ம நைட் டைமில் இந்த ரசம் கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு அடுத்த நல்லா பசி எடுக்கும். இந்த இஞ்சி ரசம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஞ்சி ரசம் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா புளிப்பாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம புளி போட போகிறது கிடையாது. ஸோ தக்காளி கொஞ்சம் புளிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு ஒரு 4-5 மிளகு சேர்த்துக்கிறேன். நான் பெரியவங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் வரமிளகாய் சேர்ப்பேன். குழந்தைக்கு செய்கிறதால வெறும் மிளகு மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் மல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போது ஜீரகம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும், நிறைய சேர்த்தா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது இது கூட கொஞ்சமாக மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி சேர்த்துட்டு பூண்டு ஒரு 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்து இதெல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வெந்துட்டுருக்கு. தக்காளி ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். இந்த மாதிரி மேலே இருக்கிற தோலை லைட்டாக எடுத்தாவே அது ஃபுல்லாக உறிஞ்சு வந்துடும். அந்த மேலே இருக்கிற தோல் மட்டும் தனியாக எடுத்துருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தக்காளி நல்லா புளிப்பாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியை நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். தக்காளியை நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம் எல்லாமே, அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சளி, இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நெஞ்சு சளியெல்லாம் நல்லா கரைச்சி கொண்டு வரும். இப்போ இது கூடவே கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில் கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே இதில் ஒரு 4 கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இதில் ஒரு 4-5 கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி கரைசல் இது கூட சேர்த்துக்கலாம். இது லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் அது நல்லா நுரைச்சி வரும்போது அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நம்மளுக்கு ரசம் நல்லா சூப்பராக கிடைக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா அது ஒரு 5 மினிட்ஸில் நல்லா நுரைச்சி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இஞ்சி ரசம் நல்லா நுரைச்சி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம ஒரு பவுலில் சூடான சாதம் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் லஞ்சுக்கும் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் டின்னருக்கும் கொடுக்கலாம். லஞ்சுக்கு செஞ்ச சாதமே கொஞ்சமாக ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா நைட் டைம்லேயும் நம்ம தாராளமாக இந்த ரசம் கொடுக்கலாம். இப்போது சாதத்தை ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உங்கள் குழந்தை மிக்சியில் அரைச்சி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் மிக்சியில் கூட ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க சாதத்தை. இப்போது மசிச்சு வச்சுருக்கிற சாதத்து கூட நம்ம ரசம் சேர்த்துக்கலாம். ரசம் 1 வயசுக்கும் மேலே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். 1 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு இதில் ஃபில்டர் பண்ணி அந்த ரசத்தை சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த தோல், பூண்டோட தோல், அதுக்கப்புறம் அந்த மல்லி இதெல்லாம் குழந்தைங்களோட தொண்டையில் மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் ரெசிபியாவோ இல்லை டின்னர் ரெசிபியாவோ தாராளமாக கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.